குட் மார்னிங். டாக்டர் கோபாலகிருஷ்ணன், அசிஸ்டர் ஹாஸ்பிட்டல், மணப்பாறை. இன்றைக்கி என்னத்தை பற்றி பேசலாம் அப்படின்னா, இழப்பு வாங்கிறது, மூச்சு விட கஷ்டம் வர்றது, வீசிங், அதை பற்றி பேசலாம். இப்போது வீசிங் அப்படின்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வீசிங் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக சுவாசிக்கும் போது அந்த வெளியில் உள்ள காற்று நம்மளோட மூக்கு வழியை உள்ளே போய் காற்றுக்குள்ளது மூலமாக உள்ளே போய் நம்மளோட நுரையீரலில் உள்ளே போய் ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு பிளட்டில் போய் மிக்ஸ் ஆயிரும். இதுதான் நார்மலாக ஒரு ரெஸ்பிரேஷன். இப்போது ஆஸ்துமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த காற்று போகிற பாதை இருக்குல்ல, ஸோ அந்த பாதை, அந்த வழித்தடங்கள்லாம் வீக்கமாகி அது போகிற வழி இப்போ அந்த காற்று குழல் சுருங்கிரும். அதனால் காற்று போகும்போது வர்ற சவுண்டு தான் வீசிங். கீன்னு சத்தம் கேட்கும். அதான் வீசிங். அதான் நம்ம இப்போது இழப்புன்னு சொல்கிறது. ஓகே, இது ஏன் வருது அப்படின்னா, நம்மளோட நுரையீரல் அதிகப்படியான ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுனால தான் இது வருது. இப்போ நார்மலாக இப்போ நம்ம வீட்டில் கிச்சனில் இப்போ தாளிப்பாங்க, மிளகா போட்டு இதெல்லாம் வறுக்கும்போது எல்லாருக்குமே இருமல் வரும். அந்த இருமல் வர்றது நார்மல். அதே இருமல் அதை நம்ம கொஞ்சம் அந்த அந்த இடத்துல கிச்சனில் மாறி உட்காந்திங்க அப்படின்னா இந்த நார்மலாக இருக்கவங்களுக்கு இருமல் கொஞ்சம் இடத்துல மாறிவிடும். அதே சில பேருக்கு அலர்ஜி, ப்ரோன் டு அலர்ஜி இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கு அது மாறாது. ரொம்ப ரொம்ப ஒரு நாள் 2 நாள் கூட ஆகலாம் அந்த இருமல் அதுதான் ஹைப்பர் ரெஸ்பான்சிவ்னஸ். அது மாதிரி நம்மளோட நுரையீரலோட லங்ஸோட ஹைப்பர் ரெஸ்பான்சிவ்னஸ் தான் ஆஸ்துமா. ஆஸ்துமா இருக்க பயப்பட தேவையில்லை. இதை எப்படி சரி பண்ணலாம் முதல்ல அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஆஸ்துமா அப்படிங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதை என்ன பண்ணலான்னா, நம்ம ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஊதி பரிசோதனை சொல்கிற ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்குது, பல்மோனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட். அது பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு காற்றை ஊதுறோம் அப்படிங்கும்போது அது ஒன்று பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காற்றுக்குழல் சுருங்கி இருக்க காற்றுக்குழலில் விரிவடைகிறதுக்கு நெபுலைசேஷன் கொடுத்துட்டு மறுபடியும் இன்னொருக்கா செக் பண்ணி பார்ப்போம். அப்போ முன்னாடி இருக்கிறதுக்கும் பின்னாடி இருக்கிற வேல்யூஸில் வித்தியாசம் வரதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஆஸ்துமா இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு அது ஆஸ்துமா தானா இல்லை ஆஸ்துமா அசோசியேட்டடாக வேறு ப்ராப்ளங்கள் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா, சில பேர் ஆஸ்துமாவுக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பட் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் கண்ட்ரோல் இல்லாமல் ஆஸ்துமா ரெக்கரன்ஸாக எக்ஸாசர்பேஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஆஸ்துமாவோட அசோசியேட்டோட அதர் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அது என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னா அது நம்ம ஈஸ்னோஃபிலிக் கிரானுலோமேட்டஸ் பாலியன்ஜைட்டிஸ்ன்னு சொல்லலாம். அப்படிங்கன்னா நம்மளோட பாடியில் இருக்க நோய் தடுப்பு ஆற்றல் நம்மளோட ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணுறதுனால வர்ற ப்ராப்ளம். அதுக்கப்புறம் பாலி ஆர்த்ரைட்டிஸ் நோடோசா, அதுவும் நம்மளோட பாடியோட டிஃபென்சிவ் மெக்கானிசம், நோய் தடுப்பு ஆற்றலில் ப்ராப்ளம்னால வர்றது. அதுக்கப்புறம் ஜிஆர்டி, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிஸார்டர், அப்படின்னா நம்மளோட வயிறுலேருந்து நம்ம செரிமானத்துக்காக சுரக்கிற அமிலங்கள் இருக்குல்ல, அது மேலே வயிறுலேருந்து மேலமாக வரும்போது சில டைம் நமக்கு எதுக்கழிச்சிட்டு வரும்போது நம்ம நாக்கில் வேறு டேஸ்ட், ஆசிட் டேஸ்ட் வரும். அதான் அது நம்ம வாயில் வர்ற மாதிரி நுரையீரலுக்குள்ளே போகிறனால ஆஸ்துமா அதிகப்படி ஆகும். அதுக்கப்புறம் அலர்ஜிக் பிராங்கோபல்மோனரி ஆஸ்பர்ஜிலோசிஸ், அப்படின்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், நம்மளோட பூஞ்சை, அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் வர்ற அலர்ஜி. ஸோ இதுதான் இந்த ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா, இப்போது ஈஸ்னோஃபிலிக் கிரானுலோமேட்டஸ் பாலியன்ஜைட்டிஸ்ங்கிற ஒரு ப்ராப்ளம், ஜிஆர்டிங்கிற ஒரு ப்ராப்ளம், பாலியார்த்ரைட்டிஸ் நோடோசாங்கிற ப்ராப்ளம், அலர்ஜிக் பிராங்கோபல்மோனரி ஆஸ்பர்ஜிலோசிஸ்னு வேறு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளங்கள் அசோசியேட்டடாக ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இருக்குதான்னு கண்டுபிடிச்சா தான் ஆஸ்துமா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும், இல்லாட்டினா கண்ட்ரோல் ஆகாது. சப்போஸ் இந்த ப்ராப்ளங்கள்லாம் இல்லை, பட் இருந்தாலும் ஆஸ்துமா கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா வேறு ப்ராப்ளங்கள் நம்ம அவங்களுக்கு இருக்கும். அது கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அது என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னா தைராய்டு, நம்மளோட கழுத்தில் முன்பகுதியில் இருக்கிற தைராய்டு, ஸோ அது கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா ஆஸ்துமா கண்ட்ரோல் ஆகாது. சுகர், நம்மளோட சுகர் கண்ட்ரோலாக இல்லை அப்படின்னா ஆஸ்துமா கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறம் அல்சர், நம்மளோட அசிடிட்டி கண்ட்ரோல் ஆகலைன்னா ஆஸ்துமா கண்ட்ரோல் ஆகாது. அப்போது ஆஸ்துமா இருக்கவங்க மற்ற ப்ராப்ளம் இருக்குதாங்கிறத பார்த்துக்கணும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து கூட இருக்கலாம். அப்புறம் இப்போது ஆஸ்துமாங்கிறது நம்மளோட நுரையீரலில் வர்ற அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ். அது மாதிரி அவங்களுக்கு ஸ்கின்னிலே எக்ஸிமா, ஸ்கின்னிலே ட்ரையாக இருக்கலாம், அலர்ஜி இருக்கலாம். ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஆஸ்துமா இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் சின்ன குழந்தை கூட வர சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஆக்குபேஷனல் ஆஸ்துமான்னு வேறு ஒன்று இருக்குது. ஆக்குபேஷனல் ஆஸ்துமா அப்படிங்கிறது நார்மலாக இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
பட் அவங்க வந்து வேலைக்கு போகும்போது அங்கே வந்து ஏதாவது ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லாட்டினா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லாட்டினா வந்து விவசாய நிலங்களில் கம்பு, வைக்கோல் அந்த மாதிரி பேடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டினா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, இப்போ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, சிமெண்ட்டு, இல்லாட்டினா வந்து வேறு ஏதாவது ஃபேக்ட்ரியில் காட்டன் ஃபேக்ட்ரி இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க அங்கே போனதுக்கப்புறம் அந்த கெமிக்கல் எக்ஸ்போசர்னால நம்மளோட நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டு ரெஸ்பான்ஸ் அதிகம் பண்ணும். அவங்க வந்து அந்த ஃபேக்ட்ரியோ அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து வேறு சைடு இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. இது வந்து ஆக்குபேஷனல் ஆஸ்துமா. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இதில் ஏதாவது பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட சந்தேகங்களை வந்து தீர்த்துக்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.